கொத்திக்கிற பிரச்சனையை ஸ்டாப் பண்ண சின்னதா கோழி குஞ்சுகளை டூர் அழைச்சிட்டு போறோம். கோழி குஞ்சுகளை சின்ன கூண்டுல இருந்து பெரிய பார்ட்டிஷனுக்கு மாத்தியும் கொத்திக்கிற பிரச்சனை ஸ்டாப் ஆகல. சாப்பாட்டுல பசந்தீவனமும் சேர்த்து பார்த்தாச்சு, அப்ப இந்த கொத்திக்கிற பிரச்சனை ஸ்டாப் ஆகல. அதனால நம்மளோட லெவல் 2 ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். கோழிகள் அடைச்சு வச்ச என்விரான்மெண்ட்ல சாப்பிடுறது, தூங்குறது, விளையாடுறது இதை தவிர்த்து வேற எதுவுமே பண்றது கிடையாது. இதுதான் அதுங்களோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு முக்கியமான காரணம். இதனால கோழிகளை ஒரு 3 நாளைக்கு நம்மளோட பாதுகாப்புல டூர் அழைச்சிட்டு போறோம். வெளி உலகத்தை முத தடவையா பாக்குறதுனால அதுங்க கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வெளியில கொட்டி கிடக்கு. பெரிய கோழிகளோட தொடர்பு ஏற்படும் போது அது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். என்னதான் நம்ம தீவனம் தண்ணி வச்சாலும் இயற்கையா கிடைக்கிற தண்ணி கீழே சீச்சு சாப்பிடும் போது பச்சைகளை பார்த்து அதுல கொத்தும் போது அதுக்குள்ள ஏற்படுற மாற்றம் உண்மையிலேயே அந்த கொத்திக்கிற பிரச்சனையை மறக்க வச்சிரும். ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.